நாம் எல்லாமே உண்மையிலேயே நல்ல ரசிகர்கள் தான். ஆனால் எப்படி ரசிக்கணும் அப்படிங்கிறது தெரியாமல் தான் இது நாள் வரைக்கும் இருந்திருப்போம். இனிமே இப்படி ரசித்தால் கூட சுகமாக இருக்கும் அப்படிங்கிறத இந்த நிகழ்ச்சியின் மூலமாக தெரிந்து கொண்டிருப்பீங்க. முழு பாடலை கேட்கணுங்கிறதுலாம் கட்டாயம் இல்லை. அதில் இருக்கக்கூடிய நான்கு வரிகளை பார்த்தாலே போதும், கேட்டாலே போதும், ரசித்தாலே போதும், மன நிறைவு கண்டிப்பாக கிடைக்கும். இந்த காதல் அப்படிங்கிற விஷயம், இந்த வயப்படும் பொழுது நிறைய விஷயங்கள், அந்த மென்மையான மனது, அந்த மென்மையான மனதில் நாம் இருந்துட்டோம் அப்படின்னா முட்களாய் குத்தி நினைவுகளை திரும்ப திரும்ப புரட்டி போடக்கூடிய விஷயம் இதில் தான் இருக்குது. அதுலேயும் நீ இல்லை அப்படின்னா எனக்கு விடியலே இல்லை, எனக்கு சூரிய உதயங்கிறதே இல்லை, என் வாழ்க்கையே இருட்டாக போயிருங்கிறத எவ்வளோ அழகாக, நீ இல்லை என்றால் எனக்கு பகலேதும் இல்லை அப்படிங்கிற ஒரு வரிகள் அருமையாக உணர்த்துது. நம்ம நிச்சயமாக இன்றைக்கி வந்து நமக்கு பிறந்த நாள் இல்லை, காதலுக்கே நாம் ரெண்டு பேரும் இணைஞ்சதுனால தான் பிறந்த நாள்னு சொல்கிற விதம் இருக்கே. அது இல்லாமல் நம்ம இனிமேல் பிரியவே மாட்டோம், பிரிகிறதுக்கு வாய்ப்பே இல்லை. எப்படின்னா வானம் எங்கேயாவது ரெண்டாகுமா? சான்ஸே இல்லை. அதே மாதிரி தான் நீயும் நானும் ஒன்றாயிட்டோம், இனி ரெண்டாக மாட்டோம். இதெல்லாம் கேட்டுட்டு இந்த நான்கு வரிகளை மெய்மறந்து ரசித்து பாருங்களேன், ஒரு முழுமையான திருப்தியான மனநிறைவு கண்டிப்பாக கிடைக்கும். என்றால் என்றும் பகல் என்று ஒன்று கிடையாது. பிறந்த நாள் என் வாழ்வில் சிறந்த நாள். நீங்க ரசிச்சு நீங்க திருப்தியா நீங்க சந்தோஷமா இருக்கிறது மட்டும் இல்லாம உங்க நண்பர்களுக்கும் தெரிந்தவர்களுக்கும் கண்டிப்பாக அனுப்பி வையுங்கள், அவர்களும் இதே மாதிரி ரசிக்கட்டும், மன நிறைவா இருக்கட்டும். உங்ககிட்டயும் ஏதாவது இந்த மாதிரி பாடல் வரிகள் கவிதைகள் கண்டிப்பா இருக்கும், இல்லைன்னா இனிமே ரெடி ஆகிடுங்க, நீங்களும் எழுதுங்க, நீங்களும் ரசிங்க, எங்களுக்கு அனுப்புங்க. உங்கள் சார்பாக உலகத்திற்கே கொண்டு போய் சேர்க்கிறோம். சந்தோஷம், மனநிறைவு, இந்த மாதிரி தருணங்களை தான் கண்டிப்பாக கிடைக்கும். மீண்டும் சந்திப்போமா? என் முன்னே நீ இருக்கும் போதெல்லாம் பகலும் இரவும் உணர முடியவில்லை, புரியவும் முடிவதில்லை. நீ விட்டு செல்லும் அந்த நொடியிலிருந்து என் உலகமே இறந்து போகிறது. என் உயிர் என்னை பிரிந்தால் கூட ஏற்றுக்கொள்வேன், நீ பிரிந்தால் என் சகாப்தமே அழிந்து போகும். உன்னை பார்க்கும் நாள் இப்படி இருக்கட்டும். பல சமயம் உன்னை நான் நினைக்கும் நாட்களே எனக்கும் என் காதலுக்கும் பிறந்த நாள். நான் உனக்கே சொந்தமாக வேண்டும். என்னை மாலையிட்டு உன் நெஞ்சத்தில் அமர்த்தும் அந்த நாள் மட்டுமே என் பிறந்த நாளாக இருக்கட்டும். வந்துவிடு, என்னோடு வாழ்ந்துவிடு.